பாப்பா கிரியேஷன்ஸ். நான் வந்து ஸ்கூலுக்காக சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு ஆக்டிவ் வால்கனோ செஞ்சிருந்தேன். வால்கனோனா எரிமலை. எரிமலையிலிருந்து துளை அல்லது பிளவு வழியாக லாவா வெளியேறி செடிமெண்ட் ஆகி அது பாறையாக உருவாகுது. அது வந்து கூம்பு வடிவ எரிமலை, கிண்ண வடிவ எரிமலையாக காணப்படுது. 3 வகையான எரிமலை இருக்குது. உறங்கும் எரிமலை, செயல்படும் எரிமலை, செயலிழந்த எரிமலை. ஆக்டிவ் வால்கனோ. ஆக்டிவ் வால்கனோங்கிறது செயல்படும் எரிமலை. எரிமலையிலேருந்து லாவா கொதிச்சுட்டே இருக்கும், மக்மா வெளியேறிட்டே இருக்கும், புகை அதாவது ஆஷ் கிளவுட் வந்து பரவிட்டே இருக்கும். இதை வந்து ஆக்டிவ் வால்கனோன்னு சொல்கிறாங்க. டார்மண்ட் வால்கனோ. டார்மண்ட் வால்கனோங்கிறது உறங்கும் எரிமலை. அது வந்து எப்போ தன்னோட செயல்பாட்டை இப்போதைக்கு நிறுத்திட்டு எப்போ வேணாலும் வெடித்து சிதற வாய்ப்புண்டு. இது வந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். டெட் வால்கனோ. டெட் வால்கனோங்கிறது தன்னோட செயல்பாட்டை முழுமையாக நிறுத்தி வச்சிருக்கிறது தான் டெட் வால்கனோ. நான் இப்போ வந்து ஸ்கூலில் செஞ்ச எக்ஸ்பிரிமெண்ட்டை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். செயல்படும் எரிமலை எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்கலாம். சோடா உப்பு போட்டுக்கிறேன். லெமனையும் ஃபுட் கலரையும் கலந்த ஜூஸ் ஊற்றிக்கிறேன். வினிகர் ஊற்றிக்கிறேன். இது வந்து செயல்படும் எரிமலை மாதிரியே பொங்கி வந்துருச்சு. எரிமலையில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இதிலிருந்து வர லாவானால மண் வளம் அதிகமாகுது. மண்ணுக்கு கனிம சத்துக்கள் அதிகமாக கிடைக்கிறதுனால உணவு தானிய உற்பத்தியை அதிகரிக்கிறது. இந்த எரிமலையிலிருந்து வர புகையினால உயிர் சேதத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.